வணக்கம் குப்பாயி. வணக்கங்கண்ணு. இன்னைக்கு எல்லாத்து ஓன்லி டுவைன் ஆம்புலன்ஸ் சத்தமாட்ட ஒரு சத்தம் வந்துக்கு எல்லாம் பார்த்து பீதி அடைஞ்சிப்பீங்க. நான் அப்படித்தான் கண்ணு முதல் பீதி அடைஞ்சேன். அப்புறம் தான் தெரியுது நம்ம இந்தியா கவர்மெண்ட்லேருந்து அனுப்பிக்கிறாங்களாமா கண்ணு. இது எதுக்கு அனுப்பிக்கிறாங்கண்ணா கண்ணு, இப்போ நம்ம நாட்டில் சுனாமி வருதுன்னு வச்சுக்கங்கண்ணு, அந்த மக்களுக்கு பூரா சுனாமி வரப்போகுது, நீங்களாம் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு மெசேஜ் மூலியமாக நமக்கு சொல்லி போடுவாங்களாமா கண்ணு. அதுக்கு சும்மா இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறக்காக பூரா பேத்துக்கு அனுப்பி பார்த்துக்கிறாங்கண்ணு. நீங்கள் பயந்துட்டு செல்ஃபோனை தூக்கிட்டு சர்வீஸ் சென்டர் போனீங்கன்னா அவன் பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சுட்ருவாங்கன்னு. அதனால் ஒன்றும் பயந்துக்கு வேண்டாம். இது சும்மா நம்ம கவர்மெண்ட்லேருந்து அனுப்பிச்சிருக்கிற மெசேஜ் மட்டும்தான் கண்ணு. நம்ம குரூப்புக்கோ நம்ம ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் இதை பற்றி தெரியாமல் இருந்துருக்கு, வயசானவங்கள பயந்துட்டு கிடப்பாங்கன்னு, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை அனுப்பிச்சுடுங்கோ. இந்த மாதிரி உங்களுக்கு குப்பாய் நியூஸ் கேட்கணுன்னா நம்ம குயிக் 10 தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்கண்ணு. போயிட்டு வரட்டாங்கண்ணு.